அன்பு மாணவ செல்வங்களுக்கு கலாபாரதியின் வாழ்த்துக்கள் கூடி. இது ஒரு சிம்பிள் ப்ராப்ளம் பிள்ளைகளா. இங்கே பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபைன் தி டி ப்ராய் வேவ்லென்த் அசோசியேட்டட் வித் அன் ஆல்ஃபா பார்ட்டிகல். ஸோ ஆல்ஃபா பார்ட்டிக்கலாக நம்மளுக்கு ஞாபகம் வர வேண்டியது 2 புரோட்டான் இருக்கும், 2 நியூட்ரான் இருக்கும். ஸோ 4 இன்ட்டு மாஸ் ஆஃப் தி புரோட்டான், அதுதான் அதனுடைய மொத்த மாஸ், விச் இஸ் ஆக்சலரேட்டட் த்ரூ எ பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் ஆஃப் 400 வோல்ட். ஸோ அந்த ஆல்ஃபா பார்ட்டிக்கலை 400 வோல்ட் கொடுத்து நம்ம என்ன செய்கிறோம், ஆக்சலரேட் பண்ணுறோம். given that mass of the proton நம்மளுக்கு தெரியும் 1.67 into 10 to the power minus 27 kg. நம்ம 11th படிச்சிருக்கோம். 400 வோல்ட் மின்னழுத்த வேறுபாட்டினால் முடுக்கப்படும் ஆல்ஃபா துகளின் டி ஃப்ரை அலைநிலையத்தை காண்க. ரைட், புரோட்டானோட நிறைய கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, மொமெண்டம் கண்டுபிடிச்சா பிரச்சனை முடிஞ்சு போயிடும். எப்படி மொமெண்டம் தெரிஞ்சுன்னா நம்மளுக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு வந்து வேவ்லென்த் இஸ் ஈக்குவல் டு பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் டிவைடட் பை மொமெண்டம், நம்ம வேலையை முடிச்சிடலாம். ஸோ நம்மளுக்கு மொமெண்டம் தெரியணும். ஸோ மொமெண்டத்துக்கு நான் எப்படி வரப்போறேன்னு கேட்டிங்கன்னா, எனர்ஜி நம்ம கண்டுபிடிச்சலாம். ஏன்னா வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க. வோல்டேஜ்னா ஒரு கூலும் சார்ஜ் மேலே எவ்வளோ எனர்ஜி தரோம். ஸோ இங்கே வந்து 2 புரோட்டான் இருக்கு. ஸோ V இன்ட்டு Q, ஸோ V இன்ட்டு 2 புரோட்டான் 2 இன்ட்டு 1.6 இன்ட்டு 10 to the power minus 19, இதுதான் எனர்ஜி. ஸோ இந்த எனர்ஜி தான் கைனடிக் எனர்ஜியாக மாறுது. நம்ம தர இந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி தான், எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் எனர்ஜி தான் கைனடிக் எனர்ஜியாக மாறுது. ஸோ கைனடிக் எனர்ஜிங்கிறது ஆஃப் mv². ஸோ இங்கிருந்து v² கண்டுபிடிச்சிடலாம். v² is equal to 2e/m. இதுலேருந்து v கண்டுபிடிச்சிடலாம், ரூட் ஆஃப் 2e டிவைட் பை m. இதுலேருந்து மொமெண்டம் கண்டுபிடிச்சிடலாம், மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி இன்ட்டு m. ஸோ ரூட் ஆஃப் 2 இன்ட்டு e இன்ட்டு m. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ 2ஓட வேல்யூ தெரியும், ஈவோட வேல்யூ இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், அதை ப்ளக்இன் பண்ணிடுறோம். எம்முடைய வேல்யூ 4, அதாவது 2 புரோட்டான் இருக்குது, 2 நியூட்ரான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி 4 துகள்கள் இருக்குது. ஸோ 4 இன்ட்டு 1.67, இது ஒன்று தான் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டிய விஷயம், into 10 to the power minus 27. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா 1.308 into 10 to the power minus 21 கிலோகிராம் மீட்டர் பெர் செகண்ட். ரைட். ஸோ இப்போ நம்ம வேவ்லென்த் சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம், h/p. ஸோ h வேல்யூ தெரியும், 6.626 into 10 to the power minus 34 divided by 1.30 into 10 to the power minus 21. ஸோ எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா வந்து 5.07 into 10 to the power minus 13 மீட்டர். இதோட நிப்பாட்டிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நேனோமீட்டராவோ ஆங்ஸ்ட்ராங் யூனிட்டாவோ நீங்கள் மாற்றணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அப்படின்னா 10 to the power minus 10. ஸோ 10 to the power minus 3 மிச்சம் இருக்குது. minus 3 என்ன அர்த்தம், 3 ஸ்தானம் முன்னாடி போகணும். ஸோ 5க்கு முன்னாடி போயிடும், தென் 0 0. ஸோ 0.000 0.00507 ஆங்ஸ்ட்ராங். ஸோ சிம்பிள் ப்ராப்ளம். ரீசன் பண்ணிட்டா ஒரு செகண்டில் என்ன செஞ்சிட முடியும், செய்து விட முடியும். சரியா பிள்ளைங்களா?